பா செம்ம கம்ஃபர்டபுளா இருக்கே. வாவ் அம்மு எடுத்துட்டு வா. கை கால்லாம் கியூடு. வீடு நினைச்சிட்டியா? நம்ம கடையில் இருக்கோம், இன்னும் வாங்கல. ஓ ஆமால. Woodpecker ECRல தான் we shot for our recliner sofa. நேர்ல வந்து பார்த்தோனே தான் இந்த பிரைஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு நம்பினோம். They had lot of varieties of sofas to choose from. அது இல்லாம they have premium quality bed, dining table, interiors, sofa sets, office furnitures, chairs and many more. Woodpecker oda specialty they give 2 years free maintenance for all their products and try and buy offer as well. நீங்க குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் வித் குட் பிரைசிங் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தென் Woodpecker is the best choice. அம்மு செம்ம எக்ஸைட்டடா இருக்கேன் இந்த சோஃபா செட் வாங்கி நான் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போட போறேன். ஹலோ விவேக். அபி இன்ஸ்டா ஸ்டோரி பார்த்தேன், சூப்பரா இருக்கு. எங்க வாங்குன? Woodpeckerல தான் வாங்குனேன். எவ்வளோ? ஓ செகண்ட் ஹேண்டா? செகண்ட் ஹேண்ட்ல இல்ல, புதுசு. நிஜமாவா சொல்ற? நம்பலனா வந்து பாருங்க.